இந்த நிலம்தான், இதே இடம்தான். நான் முதல் கவி எழுதிய முதல் வெளி இதுதான். 11 வயதில் மூளைக்குள் ஒரு மொழி மேகம் திரண்டதும் துளி துளியாய் தூறலிட்டதும் இந்த விவசாய வெளியில்தான். தலைக்கு மேலே அதே வானம்தான், காலடியின் கீழே அதே பூமிதான். ஆனால் அதே நான் அல்ல. நான் பாலபாடத்தோடு போனவன் ஞானபீடத்தோடு திரும்பி வந்திருக்கிறேன். இந்த வெற்றி திருமண்ணை தொட்டு ஒற்றிக்கொள்ள வந்தேன். என் கண்ணீர் துளி ஒன்றை பச்சை நிலத்தில் பாசனம் செய்ய வந்தேன். கண் கவிழ்ந்து அறிவழிந்து மௌனத்தேரேறி மரணத்தின் பக்கத்து வீடு வரை பயணம் கொள்ள வந்தேன். அன்று பாடிய பறவை இன்றில்லை. ஆனால் அதன் வம்ச சங்கீதம் இன்றும் என்னை வலம் வந்து கொண்டே இருக்கிறது. ஒரே ஒரு குறை, கவியாவோம் என்றோ இலக்கிய நெடுங்கணக்கில் எழுத்தாவோம் என்றோ ஏதுமறியாத அந்த வெள்ளை மனதை எங்கோ தொலைத்திருக்கிறேன். சுற்றியுள்ள மரங்களைப் போலவே என் தலையும் குறைந்திருக்கிறது. ஆனால் எனக்குள் தமிழ் தூண்டிவிட்ட துளித்தீ அணையாமல் இருக்கிறது அதே சுடரோடு. என் முதல் நிலமே, அணையாமல் காத்திரு, நீ மூட்டிக் கொடுத்த முதல் தீயை இன்னும் இன்னும் எரியவிடு. எரிமலைகள் சிதறவிடு. சுத்த நெருப்பால் என்னை சூரியன் செய். புவிக்கெல்லாம் என்னை பொதுமை செய். ஆட்சிகள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், காலம் மாறலாம், கடவுளும் மாறலாம். தமிழும் நானும் மாறாமற் பார். கட்டை நெருப்பு காணும் வரைக்கும் நெற்றி நெருப்பு அணையாமற் கா. உடலை முறுக்கேற்று உயிரை பன்மை செய். வணங்குகிறேன் மண்ணே, வாழ்த்து நீ என்னை.